நீங்கெல்லாம் கார்ட்டூன்ல பார்த்துருப்பீங்க. அந்த யெல்லோ பஸ் பால்ஸ கிட்ஸ் ப்ளோ பண்ணி விஷ் பண்றத. அத ஆக்சுவலா சாப்பிடலான்னு சொன்னா நம்புவீங்களா? என்ன ஷாக் ஆகுறீங்களா? வெல்கம் டு டே 21 ஆஃப் 100 டேஸ் 100 எடிபிள் ஃப்ளவர் சீரீஸ். இதுதான் டாண்டலியன், தட் இஸ் வைல்ட் அண்ட் கோல்டன் இன் கலர். யூரோப் அண்ட் ஏஷியால இருந்து செட்டிலர்ஸ் கொண்டு வந்த ஃப்ளவர்ஸ். ஆனா இது இப்போ நம்ம வீட்ல பக்கத்து தெருவுல கூட வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்வீட் அண்ட் மைல்ட் டேஸ்டாவும் இருக்கு. டீஸ், சிரப்ஸ், ஸ்ப்ளிட்டர்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இப்போல்லாம் வர வர இதை யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த பிளான்ட்டோட ரூட்ஸ், லீவ்ஸ், பெட்டல்ஸ் எல்லாமே ஆக்சுவலாக யூஸபிள். ஃபுல் பிளான்ட்டும் கூட யூஸ்ன்னு சொல்லலாம். இதோட அட்வான்டேஜஸ் பார்த்தோம்னா லிவர் டீடாக்ஸ், டைஜஷன் இம்ப்ரூவ்மெண்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அதாவது எரிச்சல், இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் போக்குது. நோ வேஸ்ட், ஹோல் பிளான்ட் இஸ் ஆக்சுவலி யூஸபிள். டாண்டலியான் நேச்சரோட மல்டிவிட்டமின் கூட சொல்லலாம். ரூட்ல இருந்து பெட்டல் வர எல்லாமே உங்களுக்கு தான். சேம் ஃப்ளவர், டிஃப்ரெண்ட் கிச்சன் ஸ்டோரிஸ். உங்களோட வெர்ஷன் என்ன?